இந்தியா கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு 101 வயது உடல்நலக் குறைவு காரணமாக இன்று பிப்ரவரி 25 காலமானார். மூச்சுத்திணறல் காரணமாக 20 நாட்களுக்கு மேலாக அவர் சென்னையில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிர் பிரிந்தது. நல்லக்கண்ணு 26 டிசம்பர் 1925 பிறந்தார். நல்லக்கண்ணு 18வது வயதிலேயே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். வைகுண்டபுரம் பகுதியில் 2000 மூட்டை நெல் வைத்திருப்பதைக் கண்டுபிடித்து ஜனசக்தி பத்திரிகையில் எழுதினார். அதை படித்த கலெக்டர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதனை மூட்டைகளையும் பறிமுதல் செய்தார். இவருடைய முதல் நடவடிக்கை இதுவே ஆகும். இனிமேல் மக்களுக்காக முழு நேரமும் உழைப்பது என்று முடிவெடுத்தார். அப்பாவிடம் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டபோது நெல்லை சதி வழக்கில் கைது செய்யப்பட்டார். 7 ஆண்டுகள் இருட்டறை வாழ்க்கை வெளியில் வந்தபோது நாடு சுதந்திரம் அடைந்தது. ஆரம்பித்தது அரசியல் பயணம் இன்று வரை தொடர்கிறது. சுமார் 25 ஆண்டுகள் விவசாய தொழில் சங்கத்தின் தலைவராக இருந்தார். 13 ஆண்டு காலம் இந்தியா பொதுவுடைமை கட்சியின் தமிழ் மாநில செயலாளராகவும் இருந்துள்ளார். இந்தியா சுதந்திர போராட்டம், விவசாயிகளின் போராட்டம், தீண்டாமைக்கு எதிராக போராட்டம், கனிவள கொள்கைக்கு எதிராக போராட்டம் என தனது வாழ்நாளில் குறிப்பிட்ட பகுதியை போராட்டம், சிறை வாழ்க்கை என வாழ்ந்துள்ளார். இவருடைய 80வது பிறந்த நாளை முன்னிட்டு 1 கோடி ரூபாய் வசூலித்து கொடுத்தது கட்சி. அதை அந்த மேடையே வைத்து கட்சிக்கு திருப்பி கொடுத்து விட்டார். தமிழக அரசு அம்பேத்கர் விருது கொடுத்து 1 லட்சம் ரூபாய் வழங்கியது. அதில் பாதியை கட்சிக்கும் மீதியை விவசாய தொழிலாளர் சங்கத்துக்கும் கொடுத்து விட்டார். தமிழக ஆளுநர் சுர்ஜித் சிங் பர்னாவிடமிருந்து சஹோஜி விருது 14 ஆகஸ்ட் 2007 கிடைத்தது. தமிழக அரசின் அம்பேத்கர் விருது 2007 கிடைத்தது. இந்தியா மகாத்மா காந்தி சமூக நல மன்றத்தின் சமூக சேவைக்கான காந்தி விருது அக்டோபர் 3ஆம் தேதி 2008 கிடைத்தது. மாவட்ட எழுத்தாளர் சங்கத்தின் ஜீவா விருது ஜனவரி 21, 2009. ஈசால் தமிழர் விருது 2022. தொடர்ந்து அவருடைய மறைவுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். வேறுபாடுகளை தாண்டி நல்லக்கண்ணு அனைவருக்கும் வழிகாட்டியாக விளங்குகின்றார். மு.க. ஸ்டாலின் புகழாரம்.